Hello friends, welcome to KARTHEKA'S kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியான லஞ்ச் ரெசிபி ட்ரை பண்ணியிருக்கோம். நம்ம தேங்காய் பால் சாப்பிட்ருப்போம், ஆனால் அதுலேயே கேரட் போட்டு கேரட் பால் சாதம் சாப்பிட்ருப்போமா? செம்மையாக இருந்தது டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணுன்றதை உங்களால் ஃபுல்லாக பார்க்க முடியும். நம்மளோட கேரட் மில்க் ரைஸ் as like coconut milk rice செமையாக இருந்துங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகான்ஸ் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சிம்பிளில் வரும். சூப்பரான ஒரு லஞ்ச் ரெசிபி கேரட் மில்க் ரைஸ், கேரட் பால் சாதம். கேட்கவே சூப்பராக இருக்குல்லங்க, டேஸ்ட்டும் செம்ம அட்டகாசமாக இருந்தது. இதை எப்படி செஞ்சுன்றதை வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? வெங்காயம், தக்காளி, டபுள் பீன்ஸ், பச்சை பட்டாணி, பச்சை மிளகாய், புதினா, தேங்காய் மற்றும் கேரட். வெங்காயமும் தக்காளியும் பார்த்திங்கன்னா நான் 3 சின்ன வெங்காயம் 1 தக்காளி நான் எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி, டபுள் பீன்ஸ் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் 6லேருந்து 7 நான் போட்டிருக்கேன், காரத்துக்கு தேவை எடுத்துக்கோங்க. அண்ட் புதினா 1 கப் அளவு. தேங்காய் ஒரு 2லேருந்து 3 பத்தை எடுத்துக்கோங்க. 2 கேரட். இப்போ நம்ம வெங்காயமும் தக்காளியும் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கலாம். அண்ட் பச்சை மிளகாவையும் நல்லா பாதியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஜாரில் தேங்காவை ஆட் பண்ணிடலாம். அதோடவே நம்ம கேரட்டையும் பொடியாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிடலாம். நம்ம தேங்காய் பால் எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி அதில் கேரட்டும் நம்ம சேர்த்து இந்த மாதிரி பால் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. கலர் பாருங்கள், லைட் ஆரஞ்சு கலரில் இருக்கும், பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஸோ தாளிக்கிறதுக்கு ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் சோம்பு, 2 லவங்கம், கொஞ்சம் பட்டை எண்ணெய் எடுத்திருக்கேன். அரிசி நான் பச்சை அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சீரக, சம்பா, பாஸ்மதி ரைஸ் எது வேணால் நம்ம உபயோகப்படுத்தலாம். இப்போ நான் குக்கரில் கொஞ்சமாக ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இல்லை நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் அந்த வெங்காயம் கலர் மாறட்டும். இதுலேயே நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நெய் இப்போ இந்த டைம் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள், வெங்காயத்தோட கலர். இப்போ நம்ம தக்காளியும் நாம் ஆட் பண்ணிடலாம். பச்சை பட்டாணி, டபுள் பீன்ஸ் அதையும் நான் ஆட் பண்ணிடுறேன். இது ஒரு 2லேருந்து 3 பேர் சாப்பிட்ற அளவு தான் நான் எடுத்துருக்கேங்க. ஸோ குவான்டிட்டிஸ் பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை பட்டாணி, டபுள் பீன்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கு தேவையான கல்லுப்பு நம்ம ஆட் பண்ணிடலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம கேரட் அண்ட் தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, பால், அதை ஆட் பண்ணிடலாம். ஸோ அதை நான் 1 டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் தண்ணியும் நான் 1 டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ தண்ணி 1.5 டம்ளர், அந்த கேரட் தேங்காய் பால் 1 டம்ளர். ஸோ மொத்தமாக 2.5 டம்ளர் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அரிசிக்கு ஏற்ற அளவு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரிசி ஆட் பண்ணிடலாம். அரிசி ஒரு மணி நேரம் நல்லா ஊறுச்சுன்னா போதும்.
நான் ரைஸ் எல்லாமே போட்டுட்டேன். இப்போ வந்து குக்கர் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து அது இருக்கட்டும். விசில் வரதுக்கு முன்னாடி எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட கேரட் பால் சாதம் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட கேரட் பால் சாதம் அதுவும் பிரியாணி ஸ்டைலில் செம்மையாக இருந்தது டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ புதுசாக வித்தியாசமாக ஏதாவது நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ரெசிபியில பார்க்கலாம். அதுவரை பை. Thanks for watching. Subscribe my channel. Bye.